ஹாய் நண்பர்களே, நாம் இன்றைக்கி என்ன சமையல் செய்யறோன்னா சிக்கனு சோயாம் போட்டு ஒரு கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது ஒரு 1/4 கிலோ சிக்கன், ஒரு 100 கிராம் சோயா போட்டு சோயா சுடுதண்ணி ஊற வச்சாச்சு. கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம் 3 போட்டு 2 தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா தக்காளி போட்டு அரைச்சிட்டு அப்புறம் இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்புறம் பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சு 2 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்குங்க. அந்த வெங்காயம் வதக்கிற அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க. அப்புறம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சது அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. எண்ணெய் அப்படியே மிதந்து வரணும். அதுக்கப்புறம் தான் சிக்கன் போடணும். சிக்கன் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. நீ அடுத்து சோயா போட்டுக்கலாம். சோயா போட்டு நல்லா கிளறி விட்டுறணும். ஓகே, நல்லா கிளறியாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். இப்போ இது கொத்தமல்லி, கரம் மசாலா, மிளகாத்தூள் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கங்க. எல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு கொஞ்சம் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நல்லா போட்டு கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஒரு சொம்பு ஊற்றினா போதும். கொஞ்சமாக தானே இருக்குது, சீக்கிரம் வெந்துடும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, உடம்புக்கு நல்ல. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஓகே, பாய்.